ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு சிக்கு சமையல்ல சண்டே ஸ்பெஷல் என்ன லஞ்ச் பாக்ஸ் மெனுன்னு சொல்லி பார்க்கலாமா? நல்ல சூடான சூப்பரான மணக்க லேசி சிக்கன் பிரியாணி. இந்த பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் சீக்கிரம் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்றேன், மறக்காம பாருங்க. இந்த பிரியாணி ரொம்ப ஈஸியாவே செஞ்சிடலாம், பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய பிரியாணி. அப்புறம் எக் ஃப்ரை, சிக்கன் 65, அப்புறம் நல்ல கட்டியான ஆனியன் ரைத்தா. என்னங்க இன்னைக்கு எங்க வீட்டில் என்ன லஞ்ச் பாக்ஸ் வேணும்னு சொல்லி பார்த்தீங்களா? பார்த்த உடனே உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருக்குதா? அப்போ மறக்காம நீங்களும் இந்த மாதிரி பிரியாணியை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி உங்க வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.